இயற்கை நமக்கு என்ன கொடுத்துருக்கு? நம்ம என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்? இனிப்புக்கு இயற்கை கொடுத்தது பழங்களை, ஆனா நம்ம சாப்பிட்றது சாக்லேட்டையும் கேண்டீஸையும். புரத சத்துக்கும் கொழுப்பு சத்துக்கும் இயற்கை கொடுத்தது தானிய வகைகளையும் விதைகளையும் எண்ணெய் வித்துக்களையும் நட்ஸ் வகைகளையும். ஆனா நாம சாப்பிட்றது ஃபாஸ்ட் ஃபுட்டு, பீஸா, பர்கர், ஈஸியா கடையில கிடைக்கிற புரோட்டீன் பவுடர், இதையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உடனடி எனர்ஜிக்கு இயற்கை கொடுத்தது வாழைப்பழம், தேன், எலுமிச்சை, இஞ்சி. ஆனா நாம சாப்பிட்றது கலர்ஃபுல்லா இருக்கிற பேக்கெட் ஜூஸை. ப்ராசஸ் பண்ணி பேக் ஆகி வர உணவுகளை சாப்பிடாதீங்க. இயற்கை எண்ணெய் நேரடியா கொடுத்துருக்கிற உணவுகளை சாப்பிடுங்க. ஆரோக்கியமா இருங்க.